பட்ஸ் தமிழ். ரொம்பவும் குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கிட்டு வந்த பேரட் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா எக் வச்சிருச்சு. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கேயே குட்டி குட்டியாக முட்டை முட்டையாக நிற்குது. நம்ம தொட்டியில் கொஞ்சமாக உப்பு படிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் கிளியராக தெரியாது. இருந்தாலும் நீங்கள் அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இது ஃபீமேல். மேல் பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துட்டுருக்கு. சீக்கிரத்துலேயே இதோட ப்ரீடிங் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பை பை கைஸ். இது நம்ம பெட்ஸ் தமிழ்.